காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சுவையான கொள்ளு கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கொள்ளு கோலா உருண்டை செய்கிறதுக்கு முதல்ல கொள்ளு எடுத்து ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த கொள்ளை தண்ணியை வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 5 பல், அப்புறம் சோம்பு, அப்புறம் பட்டை, இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம இப்போ ஒரு மசாலா மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்சியில் இந்த பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் சோம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சி எடுத்துகிட்ட அப்புறம் இந்த கொள்ளு எடுத்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கொள்ளை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு வானிலையில் போட்டு இதை நம்ம வதக்குவோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கொஞ்சம் காயிற அளவுக்கு விடுங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவில் சேர்த்துக்கோங்க. மசாலா அந்த இது வந்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்ச கொள்ளு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த கொள்ளு கொஞ்சம் வதங்கின உடனே இதில் ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ருசிக்கு ஏற்றப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலக்குங்க. நம்ம வேகனே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த கலவை நல்லா ஆறின அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு நம்ம உருண்டைங்களா இதை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவை சேர்த்து நம்ம ஒரு பெரிய உருண்டையாக எல்லா இடத்துலையும் இந்த அரிசி மாவு போய் சேர்கிற மாதிரி செஞ்சிட்டோம். இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் பிடிச்ச அப்புறம் நம்ம பொரிச்சிக்கலாம். ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் விட்டு நல்லா மிதமான தீயை வச்சுக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா கொதித்த உடனே நம்ம இந்த கோலா உருண்டைங்களை நம்ம போடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, நான் போடுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மிதமான தீயில் வச்சுட்டு இந்த உருண்டைங்களை ஒன்றுன்னா அதில் சேர்த்துக்கோங்க. நம்மளே இப்போ வந்துட்டு அந்த கோலா உருண்டை நம்ம பொரித்து எடுத்துட்டோம். நல்லா அற்புதமாக வந்திருக்கு. ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு கோலா உருண்டையை உடச்சி பார்த்தேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி தான் நல்லா மேலே கரகரப்பாக இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
தெரியுதுங்களா உங்களுக்கு? சாஃப்டாக இருக்குது. மட்டன் கோலா உருண்டை எப்படி ஹோட்டலில் சாப்பிடுமோ அதே மாதிரி வந்திருக்கு. சுவையும் அருமையாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.